அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. சரியாக 11 மணிக்கு, அதாவது 11 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். எதிர்பார்க்கப்பட்டபடியே பார்த்திங்கன்னா, எதிர்பார்க்கப்பட்ட அந்த அமைப்பு நிலவி கொண்டு இருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு தமிழகத்தில் இன்றிலிருந்து அடுத்த 3 நாட்களுக்கு எங்கெங்கெல்லாம் அதிகமான மழை பெய்யும் என்பதை பார்க்கலாம். இப்போது வரைக்கும் நம்மளுக்கு வந்து கொண்டிருப்பது வெறும் காற்று சுழற்சியுடன் இணைந்த கிழக்கு திசை காற்று மட்டும்தான். அதனால அந்த காற்று கிழக்கிலிருந்து வீசக்கூடிய காற்று காரணமாக தான் இது வரைக்கும் நம்மளுக்கு மழை கிடைத்தது. ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்று நாளை மட்டும் அந்த மழை என்பது கண்டினியூஸாக தொடரும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வலுவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிகழ்வு என்பது அரபிக்கடல் பகுதியில் சற்று மாலத்தீவு அரபிக்கடலை ஒட்டி நகரும் போது அது வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அது வலுப்பெறுவதன் காரணமாக தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழையோ இல்லது சற்று அதீத கனமழையோ, அதாவது 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாளை மறுநாளுக்கு பின்னர்